மாறாமல் தமிழ் மக்கள் வாழ்வுயர அனுதினம் குரல் கொடுக்கும் வைகோமானாரு. அண்ணாவின் கொள்கை வழி என்னாலும் செல்லுகின்ற உன்னான தலைவர் என்று எல்லோரும் போற்றுகின்ற அண்ணாவின் கொள்கை வழி என்னாலும் செல்லுகின்ற உன்னான தலைவர் என்று எல்லோரும் போற்றுகின்ற உலக தமிழர் வாழ்த்துகிற கலிங்கத்தில் பிறந்த வைகோமானாரு. அறுப்பு சார்பை கழுத்த அணிந்த தலைவர் ஆனாரு. கலிங்கப்பட்டி மண்ணில் பிறந்த வைகோமானாரு. அறுப்பு சார்பை கழுத்த அணிந்த தலைவர் ஆனாரு. கலைஞரும் தலைமுறையே ஏறுநிகர் இளைஞர்களின் ஏற்றமிகு தளபதியே கழகத்தின் வளர்பிறையே கலைஞரின் தலைமுறையே ஏறுநிகர் இளைஞர்களின் செல்லப்பிள்ளை வைகோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை கைச்சிடத்திற்கு தாருங்கள் என கேட்டு இதோ உங்கள் மத்தியில் கரிசல் மன்றந்த கரிகத்து சிங்கம் புரட்சியின் செல்லப்பிள்ளை வைகோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள் கைச்சிடத்திற்கு என கேட்டு வைகோ அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே வாக்குகளை வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள் கைச்சிடத்திற்கு என கேட்டு வைகோ அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே இதோ கை சின்னத்திற்கு அரசன் அசோகர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை மேலான வாக்குகளை கை சின்னத்திற்கு தாருங்கள். அன்னை இந்திரா காந்தி கண்ட சின்னவா கை சின்னத்திற்கு, அன்னை சோனியா காந்தி வென்ற சின்னவா கை சின்னத்திற்கு, இளம் தலைவர் ராகுல் காந்தி வென்ற சின்னவா கை சின்னத்திற்கு வாக்குத்தார்கள் என்று கேட்டு இதோ உணவுகிற சரித்திரம் உறங்காத தமிழ் காற்றை உலக தமிழகத்தின் உரிமை பாசறை முல்லை பெரியாறு அணையை காத்து தந்த நெல்லை பெரியார் தென்னகம் புகழும் தென்பாண்டி சிங்கம் புரட்சி புயல் நாடாளுமன்ற நாயகர் மக்கள் தலைவர் வைகோகன் இதோ அவரது முற்றத்தில் தனது பகுதியில் இந்த சித்தராஜபுரம் கிராமத்தை பொறுத்த மட்டில் நான் மகிழ்ந்து புன்னகை மலரம் மந்தகாச புன்னகையோடு பல்லாயிரக்கணக்கான தாய்மார்களும் பெரியோர்களும் என்னை தங்கள் வீட்டு பிள்ளையை போல வரவேற்ற மகிழ்ச்சியும் உண்டு. கண்ணீரும் கம்பளையுமாக இந்த பகுதி மக்கள் என்னை வரவேற்ற நிகழ்ச்சியும் உண்டு. ஆக மகிழ்ச்சியும் உண்டு, கண்ணீரும் உண்டு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அதுவும் சகோதரர் அசோகன் அவர்கள் பண்பாளர், சர்வதேச அளவிலே அச்சக உரிமையாளர்கள் சங்க தலைவராக இருந்தவர், புதிய அச்சுக்கருவிகளை இறக்குமதி செய்து உலக தரத்தில் அச்சுக்களை வளர அடித்தளம் வைத்தவர். அவர் சொன்ன திட்டங்கள் எல்லாம் சாதாரண திட்டங்கள் அல்ல, இவற்றை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட நுண்மான் நுழைபுலம் கொண்ட அறிவாற்றல் மிக்க அவர் நம்ம தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரானால் ஜாதி மதம் கட்சி இதையெல்லாம் பார்க்காமல் அவர் சொன்ன திட்டங்களை நிறைவேற்றுகிற போது இங்கே ஒரு பெரிய தொழிற்பேட்டை அமைக்கப்படும். கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த தொகுதியை பொறுத்த மட்டில் எனக்கு உரிமை உண்டு. இந்த தொகுதி வாழ் மக்களிடத்தில் நான் முதலாக ஓட்டு கேட்டு வரும்போது கைகால்களில் நடமாட முடியாதவர்களை அங்ககினர்களை தூக்கி கொண்டு மேடைக்கு வந்தார்கள். ஏன் இப்படி இருக்கிறார்கள், ஊருக்கு 10 பேர் இப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நான் அதற்காக நான் எம்பி ஆனவுடன் உடல் ஊனமுற்ற ஒரு மறுவாழ்வு சிகிச்சை முகாம் ஏற்பாடு செய்ய
திருப்பதியிலே இருக்கக்கூடிய பர்ட் இன்ஸ்டிடியூட்ல இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற டாக்டர் ஜெகதீஷ் அவருடைய அழைத்து வந்து நான் இந்த முகாம்களை 5 முறை நடத்தினேன். 28,000 குழந்தைகள், நடக்க முடியாத குழந்தைகள் நடக்க ஆரம்பித்தார்கள். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் ஆயிற்று. இது இந்தியாவில் எந்த எம்பியும் செய்ததில்லை என்பதை நான் சவால் விட்டு சொல்ல முடியும். அதை போலவேதான் மஞ்சள் காமாலை ஹெபாட்டிட்டிஸ் பி என்பது உயிருக்கு ஆபத்தானது. சாதாரண மஞ்சள் காமாலை அல்ல. அந்த நோய் வந்தால் உயிருக்கு தப்பவே முடியாது, மரணத்திலிருந்து தப்பவே முடியாது. அந்த ஹெபாட்டிட்டிஸ் பி தடுப்பூசி போட வேண்டும் என்று 3 ஊசி போட வேண்டும். ஒரு ஊசி 400 ரூபாய் அப்பொழுது. அதுக்கு பிறகு 5 மாதம் கழித்து ஒரு ஊசி போட வேண்டும். அதன் பிறகு 1 மாதம் கழித்து ஒரு ஊசி போட வேண்டும். 3 தடவைகள் போட வேண்டும். 68,000 குழந்தைகள். பதிவு முகாம்கள் 58 முகாம்களை நான் ஏற்பாடு செய்தேன். இதோ என்னோடு வந்திருக்கிற மாவட்ட செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர், என்னுடைய அருவேர் சகோதரர் RM சண்முகசுந்தரம் அவர்கள் தான் அதுக்கு ஏற்பாடு செய்தார்கள். 58 முகாம்களிலும் பதிவு செய்கிற போது பதிவு செய்கிறவர்கள் எந்த கட்சி என்று கேட்கவில்லை. என்னிடம் வந்து சொன்னார்கள், எதுக்கு நாம் எதிர்கட்சிக்காரன் விட்டு பிள்ளைக்கெல்லாம் ஊசி போட வேண்டும் என்று சொன்னார்கள். குழந்தைகளுக்கும் கட்சிக்கும் என்ன இருக்கிறது? கட்சிக்கு சின்னம் மட்டுமல்ல, என் படமே வைக்கக்கூடாது, என் போட்டோவே வைக்கக்கூடாது என்று அந்த மஞ்சக்காமாலை தடுப்பூசி முகாம் இந்தியாவில் எங்கும் 4000 பேருக்கு போட்டுவிட்டு ஒரு பேப்பரில் போட்டான். நார்த் இந்தியன் MP 4000 பேருக்கு அவர் ஹெபாட்டிட்டிஸ் பி கேம்ப் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறாங்க. நம்ம 68,000 குழந்தைகளுக்கு போட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த ரயில் அகல ரயில் பாதையிலே அகல ரயில் ஓடுகிறது என்றால் அது வைகோவினால் தான் என்பதை நன்றி உணர்வுள்ள எல்லோரும் சொல்வார்கள். நான் வாஜ்பாய் அவரிடத்திலே சொல்லி, இந்த திட்டம் நீண்ட காலமாக இருக்கிறது, நீங்கள் இந்த திட்டத்தை கொடுக்க வேண்டும், இந்த அகல ரயில் பாதை எங்களுக்கு ரொம்ப தேவை என்று இந்த விருதுநகரிலிருந்து கொல்லத்துக்கு செல்கின்ற அகல ரயில் பாதையை அமைத்து கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, சிவகாசி ரயில்வே ஸ்டேஷனை நவீனமயப்படுத்தி கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, 3 கிலோமீட்டருக்கு மத்தியிலே ஒரு ரயிலை நிறுத்துகிறது தமிழ்நாட்டில் என்ன, இந்தியாவிலே எங்கும் கிடையாது. ஆனால் நான் ரயில்வே அமைச்சரிடத்திலே சொல்லி 3 கிலோமீட்டர் தொலைவிலே திருத்தங்களிலே ரயிலை நிறுத்திவிட்டு செல்வதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தேன். அது மட்டுமல்ல, நான் தொகுதியிலே நான் அலுவலகத்திலே இருக்கிற பொழுது வருகிற யாராக இருந்தாலும் நீங்கள் எந்த கட்சி என்று நான் கேட்டதில்லை, நீங்கள் என்ன ஜாதி என்று நான் கேட்டதில்லை, நீங்கள் என்ன மதம் என்று நான் கேட்டதில்லை. நான் எம்பியாக இருந்த பொழுது அப்படித்தான் பணியாற்றினேன். தமிழ்நாட்டில் 5000 கிலோமீட்டர் நடந்திருக்கின்றேன். 5 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கின்றேன். என்னுடைய குடும்பம் தியாகம் செய்திருக்கின்றது. என்னுடைய தாயார் மதுவை எதிர்ப்பதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டதனாலே, டாஸ்மாக் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு உண்ணாவிரதம் இருந்ததினாலே 100வது வயதினிலே இன்னும் 2-3 வருஷம் உயிரோடு இருந்திருக்கலாம், இறந்து போனார். ஆக ஒரு வீர தாயினுடைய மகனாகத்தான் நான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். அதை போலவே என்னுடைய மனைவியினுடைய அண்ணன் மகன் சரவண சுரேஷ் இந்த நீட் திட்டம், இந்த மீத்தேன் திட்டம், இந்த திட்டங்களை எதிர்த்து மாமா போராடுகிறார். மக்களுக்கு இன்னும் கவனம் வரவில்லை. நாம் தீக்குளித்து இறந்து விட வேண்டும் என்று முடிவெடுத்து விருதுநகருக்கு பக்கத்திலே சூரக்குடிக்கு பக்கத்தில் உடம்பிலே 5 லிட்டர் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு நெருப்பு வைத்துக் கொண்டு இறந்தான். நான் மதுரையிலே இருக்கிறேன். போன்ல கேட்கிறேன், என்னை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகாதீர்கள், நான் செத்து போக முடிவெடுத்து விட்டேன் என்று சொன்னான். நான் மதுரைக்கு வந்தேன். நான் வருகிற போது அவனுக்கு நினைவில்லை, ஞாபக சக்தி இல்லை, நினைவிழந்து விட்டான். நான் தலையில் அடித்துக் கொண்டு இப்படி செய்து விட்டாயே என்று வருத்தப்பட்டேன். ஆக என்னுடைய குடும்பம் தியாகம் செய்திருக்கின்றது, நாட்டு மக்களுக்காக தியாகம் செய்திருக்கின்றது. என்னுடைய தாயை இழந்தேன், என்னுடைய சொந்த மைச்சனுடைய மகனை இழந்தேன். அதே சிவகாசி ரவி, நான் நியூட்ரினோ எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியதனாலே அவன் தன்னைத்தானே அழித்துக் கொள்ள பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டான். இப்படி செய்து விட்டாயே, உன் மனைவி மக்களை யார் காப்பாற்றுவார்கள் என்று கேட்டதற்கு, நீங்கள் காப்பாற்றுவீர்கள் ஐயா என்று சொன்னான்.
நான் 2 பையன்களையும் நான் படிக்க வைத்திருக்கிறேன். ஒருவனை படிக்க வைத்து வேலைக்கும் சேர்ந்திருக்கின்றேன். என்னை பொறுத்த மட்டில் விளம்பரம் செய்து கொள்ளாமல் நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆட்சி, இதுவரை நடந்த 10 ஆண்டு கால ஆட்சி ஊழல் ஆட்சி. ஊழல் ஆட்சி என்றால் இதுவரை வரலாறு காணாத ஊழல். நெடுஞ்சாலை துறையிலும் பொதுப்பணி துறையிலும் கான்ட்ராக்ட் கொடுப்பதிலே 6300 கோடி ரூபாய் முதலமைச்சர் தன்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதை போல வருவாய்க்கு மேலே 200 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கின்றார். துணை முதலமைச்சர் அதே போல வருவாய்க்கு மேலே சொத்து சேர்த்திருக்கிற வழக்கு கோர்ட்டிலே இருக்கிறது. அமைச்சர்கள் அத்தனை பேரும் இப்படி தவறு செய்திருக்கின்றார்கள், ஊழல் செய்து பணம் சேர்த்திருக்கின்றார்கள். இது மாற வேண்டும். விவசாயிகளுடைய விரோதமான ஆட்சி. 3 விவசாய விரோத சட்டங்கள் பாராளுமன்றத்திலே வந்தன. இந்த 3 விவசாய விரோத சட்டங்களை அதிமுக ஆதரித்து ஓட்டு போட்டது. விவசாய விரோத சட்டங்கள், விவசாய விரோத சட்டங்களை எதிர்த்து ராஜ்யசபாவில் ஓட்டு போட்டார்கள், லோக்சபாவில் ஓட்டு போட்டார்கள். அதே போல விவசாயிகளை பொறுத்த மட்டில் உழவர் சந்தை மீண்டும் கொண்டு வரப்படும். வேளாண் பட்ஜெட், விவசாயிகளுக்கென்று தனி பட்ஜெட் போடப்படும் என்று வருங்கால முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அறிவித்திருக்கின்றார். விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் போடப்படும். அது மட்டுமல்ல, இப்படி ஒரு ஊரே ஒரு மழையிலே அழிந்தால் தான் பயிர் காப்பீடு தருகிறார்கள், கிராப் இன்சூரன்ஸ் தருகிறார்கள். ஒரு ஊர் பூரா அழிந்தால் தான் அது மாற்றப்பட்டு ஒரு விவசாயி பாதிக்கப்பட்டிருந்தாலும் பயிர் காப்பீடு தர வேண்டும் என்று சட்டம் கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, 3 ஏக்கர் நிலம் வைத்திருப்பவர்கள் அவர்கள் மின் மோட்டார் வாங்குவதற்கு வசதி இல்லை என்றால் 10,000 ரூபாய் மானியம் கொடுக்கப்படும் என்று முதலமைச்சராக வரப்போகின்ற ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் இந்த ஊழல் ஆட்சி நிச்சயமாக அகலும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் தமிழ்நாட்டிலே பல தொகுதிகளுக்கு போய்விட்டு வந்து விட்டேன். மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே திரளுகிறார்கள். அவர்களுடைய ஆர்வத்தை காட்டுகிறார்கள், ஆதரவை காட்டுகிறார்கள். அந்த வகையிலே இரு கோகலி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்று நான் சொல்வதற்கு காரணம், மதத்தை சொல்லி ஓட்டு கேட்கிறார்கள். மதம் எல்லோருக்கும் சொந்தம், அந்தந்த மதம் அவர்களுக்கு சொந்தம். இப்படி எங்கள் ஊரிலே பிள்ளையார் கோவில் இருக்கிறது. அதான் பழமையான தென் மாவட்டங்களிலே உள்ள பழமையான பிள்ளையார் கோயில் எங்கள் பிள்ளையார் கோயில் தான். அதுக்கு 12 லட்சம் ரூபாய் நானும் என் தம்பியும் செலவழித்துத்தான் கும்பாபிஷேகம் செய்தோம். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், மதத்தை சொல்லி ஓட்டு கேட்பது என்பது தமிழ்நாட்டை பிளவுபடுத்துவதற்காக, பகையை உண்டு பண்ணுவதற்காக, வெறுப்பை உண்டு பண்ணுவதற்காக. நாம் அதற்கு அடிமையாகிவிடக்கூடாது. வடநாட்டை போல தமிழ்நாடு ஆகிவிடக்கூடாது. நான் இன்னொன்றையும் சொல்லிவிடுகிறேன். முதல் தடவை நான் போட்டி போட்ட போது, நான் வருகிற போது வரிசையில் நின்ற தாய்மார்களெல்லாம் என்னை பார்த்து கும்பிட்டார்கள், சந்தோஷமாக வரவேற்றார்கள். எல்லாரும் ஆணும் பெண்ணும் என்னை வரவேற்றார்கள். நான் அவ்வளவு சந்தோஷமா போனேன். அதன் பிறகு இந்த திட்டத்தை கொண்டு வந்தேன். உடல் ஊனமுற்றோர் மறுவாழ்வு சிகிச்சை முகாம் கொண்டு வந்தேன். போலியோ தடுப்பு முகாம் நடத்தி 68,000 குழந்தைகளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டேன். முன்னை விட இந்த தடவை அதிக வரவேற்பு இருக்கும் என்று நினைத்துக் கொண்டு காலையில 9 மணிக்கு நான் வந்தேன். பூத்துகளுக்கு வந்தேன். என்னை யாரும் நிமிர்ந்தே பார்க்கவில்லை. நான் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த ஊருக்கு நாம் எவ்வளவு செய்திருக்கிறோம், இந்த ஊர் மக்கள் நமக்கு எவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள். நம்ம என்னத்தை குற்றம் செய்தோம், என்ன தவறு செய்தோம், நம்ம நிமிர்ந்தே பார்க்கவில்லை. இந்த மக்கள் முகத்தையே பார்க்க வெட்கப்படுகிறார்களே. உடனே அங்குள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பெரிய அதிகாரி என்னை அழைத்தார். என்னன்னாச்சு, முகம் வாட்டமாக கேட்டார். இல்லை, இந்த ஊர்ல ரொம்ப பிரியமா இருப்பாங்க, இன்னைக்கு என்னமோ முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் இருக்கு, நேற்று ராத்திரி எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதனால
நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னார்கள். நான் ஒன்றும் கவலைப்படலை. எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். வெற்றி, தோல்வி, வாழ்வு, தாழ்வு, உயர்வு. உங்களை நேசிக்கிறேன். சித்தராஜபுரம் மக்களை நேசிக்கிறேன். இந்த முறை நீங்கள் அதிக வாக்குகள் கொடுத்து சித்தராஜபுரத்திலே நிறைய ஓட்டு கிடைத்தது, அசோகனுக்கு நிறைய ஓட்டு கிடைத்தது, கைச்சினத்திற்கு நிறைய ஓட்டு கிடைத்தது என்று ஒரு பெருமையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த ஊரிலே ஒரு சிறு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துக்கு நான் வந்துவிட்டு போனேன். என்னை சுற்றி நின்று தாக்க முயற்சித்தார்கள். என்னை சூழ்ந்து கொண்டு தாக்க முயற்சித்தார்கள். நான் இத்தனைக்கும் அந்த அம்மையாரை காப்பாற்றி பாதுகாத்து போலீஸ் வேனிலே அனுப்பி வைத்தேன். ஆனால் நான் தாக்கப்படுவதற்கு என்னை சூழ்ந்து கொண்டு கற்களால் எரிவதற்கு வந்தார்கள். நான் யாருக்கும் விரோதி அல்ல, யாருக்கும் பகை அல்ல. நான் எல்லோருக்கும் வேண்டியவன், எல்லோரையும் நேசிப்பவன். நம்முடைய ஊர் மக்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கள். வாழ்நாள் எல்லாம் பொது வாழ்க்கைக்காகவே போராடி இருக்கிறேன். பொது வாழ்க்கைக்காகவே போராடி இருக்கிறேன். பொது சேவைக்காகவே போராடி இருக்கிறேன். தன்னலமின்றி போராடி இருக்கிறேன். ஒரு காசு சம்பாதிக்காமல் போராடி இருக்கிறேன். ஆகவே நீங்கள் கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு அவர் அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மிகுந்த உருக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆழ்மனதில் குறித்துக் கொள்ளுங்கள், அடிமனதில் பதியம் போடுங்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை அசோகன் அவர்களுக்கு கை சின்னத்திற்கு தாருங்கள். மறந்து விடாதீர்கள் பெரியவர்களை, மறந்து மிருந்து விடாதீர்கள் தாய்மார்களை. விலைவாசியும் எட்டி பிடிக்க இயலாத விலைவாசி உயர்வு, நித்தம் நித்தம் ஏறும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலை உயர்வு, விவசாய மக்களின் கைகளில் விலங்கு மூட்டும் வேளாண் பகை சட்டங்கள், இத்தனைக்கும் நாடிவாடும் எடப்பாடி எடுபடி அரசு இந்நிலை மாறிட இருநிலை நீங்கிட காலம் வழங்கிய கருணை கொடையாக வாய்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர்